பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரொம்ப நாள் கழிச்சு லேப்டாப் வெயிட் பண்ணுவோம். அப்படியே டிபார்ட்மெண்ட் வர சொன்னாங்க. டிபார்ட்மெண்ட் போய் லேப்டாப்லாம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு வரும்போதே ஃபன் பண்ணிவிட்டு வந்தேன் கைஸ். லேப்டாப்லாம் வச்சு எப்படி ஃபன் பண்ணுறாங்க பாருங்களேன். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அவன் பேர் இருக்கு கைஸ். அப்படியே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாமா? அப்படியே இந்த பாக்ஸ் இருக்குது, ஏசர்னு போட்டிருக்கல, அதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருக்குது. ஏதோ கார்டுகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அது முக்கியமாக வேணுமா, ஏதோ ஸ்டிக்கர் இருக்குமா அப்படி பார்த்தீங்கன்னா அது ஓரம் கட்டிட்டு அப்படின்னு நம்ம முக்கியமான விஷயம் லேப்டாப்பை தூக்கி கவர்லாம் பிரிச்சுட்டு அன்பாக்ஸ்லாம் பண்ணிட்டு பார்க்கலாம் கைஸ். ஃப்ரேம் ட்ரை பண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கவர்லாம் பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா லேப்டாப் லுக்கு இப்படி தான் இருந்துச்சு. நல்லா தான் இருக்குது கைஸ். லேப்டாப் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண உடனே கவர்மெண்ட் சிம்பிளாக வந்து ஸ்டாலின் அங்கிள்லாம் வந்துருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 3 செகண்டில் ஏதோ ஓப்பன் ஆகவே கொடுத்துருந்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஏசர்னு சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓப்பன் ஆன கையோட ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணிட்டோம் கைஸ். வைஃபையை கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே யூடியூப்குள்ளே போயிட்டு எம்கேடி கேமிங் ஒட்டி நம்ம சேனல் நேமை போட்டு ஒரு தட்டிட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணால் நம்ம எம்கேடி கேமிங் ஒட்டி சேனல் வந்துச்சு கைஸ். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுங்க ஓகேவா? பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஸ்க்ரீன் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஆன் ஆஃப் அதாவது எப்படி சொல்கிறது, இந்த வால்யூம் பட்டன் ஒர்க் ஆகலை. அப்படின்னு தான் அந்த ஃப்ளாஷு அது ஒர்க் ஆகலை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் அவ்வளோதான் கைஸ். இவ்வளோ தான் இருந்துச்சு. சார்ஜரும் நல்லா தான் ஏறுது, ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, ஒர்த்தாக தான் இருக்குது. சரி ஓகே கைஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் நல்லா போட்டுங்க ஓகேவா? அப்படிதான் கைஸ், டாட்டா, பாய் பாய், see you.